ராஜஸ்தான் மற்றும் மத்திய பிரதேசத்தில் இருமல் மருந்து குடித்ததனால் குழந்தைகள் உயிரிழந்த நிகழ்வு தொடர்பாக விளக்கம் அளித்துள்ள நடுவண் அரசு சிறுநீரகத்தை கடுமையாக பாதிக்கக்கூடிய வேதிப்பொருள் கலப்படம் இல்லை என்று தெரிவித்துள்ளது. நடுவண் அரசின் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தேசிய நோய் கட்டுப்பாட்டு மையம், தேசிய வைரலாஜி நிறுவனம் மற்றும் மத்திய மருந்து தரக்கட்டுப்பாட்டு நிறுவனம் உள்ளிட்டவை குழந்தைகள் உயிரிழந்த ராஜஸ்தான் மற்றும் மத்திய பிரதேச மாநிலங்களில் நேரடி ஆய்வுகள் மேற்கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சேகரிக்கப்பட்ட இருமல் மருந்துகளின் மாதிரிகள் குறித்து ஆய்வுகள் மேற்கொண்டதில் இருமல் மருந்துகளின் சிறுநீரகத்தை கடுமையாக பாதிக்கக்கூடிய டை எத்திலீன் கிளைகால் அல்லது எத்திலீன் கிளைகால் உள்ளிட்ட வேதிப்பொருட்கள் கலப்படம் இல்லை என்று முடிவுகள் வந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் குழந்தைகளுக்கு வழங்கப்பட்ட இருமல் மருந்து குழந்தைகளுக்காக பரிந்துரைக்கப்பட்ட மருந்து அல்ல எனவும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சகம் தெளிவுபடுத்தியுள்ளது.